வெல்கம் டு அம்பை சமையல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளான சீக்கிரமா பண்ணக்கூடிய முட்டை அடை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை அடைக்கு தேவையான பொருட்கள்: நான் 2 முட்டை எடுத்திருக்கேன், 1 மிளகாய் வத்தல், 6 பொடி வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தேங்காய், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். முட்டை அடைக்கு ஜாரில் வத்தல், தேங்காய், பொடி வெங்காயம், உப்பு எல்லாம் போட்டு லைட்டாக பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விடக்கூடாது. தேங்காவை இந்த மாதிரி பரபரன்னு திரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம 2 முட்டையை உடைச்சி எடுத்துருக்கோம். இந்த முட்டையை நல்லா கலக்கிக்கணும். முட்டையை நல்லா கலக்கிட்டு நம்ம அரைச்ச தேங்காவை போட்டு அதையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு அடை ரெடி பண்ணிடலாம். சிலவங்களுக்கு முட்டை ஸ்மெல் பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அந்த ஸ்மெல் வராது, முட்டை சேர்த்ததே தெரியாது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் பொடி வெங்காயம் சேர்த்துருக்கனால நல்லா வாசமாக இருக்கும். தோசைகள் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒரு பக்கம் வந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். முட்டை வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். சுவையான முட்டை அடை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.